இப்போ கொஞ்ச நாளாக ஃபேமஸாக போயிட்டு இருக்கக்கூடிய எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியோட இஃப்தார் பாக்ஸை நாங்கள் வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 390 ருபீஸ். இந்த வீடியோவில் அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு 390 ருபீஸ்க்கு வர்த்தான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. பாக்ஸ் நல்லா பெருசாக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 399. இது ஒரு ப்ரெஸ் பண்ணி இது ஒரு ஃபஸ்ட்டு ப்ரொவிஷன் இன்னும் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பரு 2 ஸ்பூனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டூத் பிக்கு. ஓகே, ஹைட்ராபாத்தில் கொடுக்குற இதான் லாஸ்ட் சைடில். அண்ட் தென் நெக்ஸ்ட்டு அந்த சீரகம் லாஸ்ட்டாக சாப்பிடுவோம். அதுக்கு லாஸ்ட்டாக சாப்பிட்ற சீரகம். ஃப்ரூட்ஸு ஃபைபர் கண்டென்ட் ஸ்பெஷலு ஃப்ரூட்ஸ் தான். நோம்பு திறக்கும் போது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு தான் எல்லாம் திறப்பாங்க. அதனால் ஃப்ரூட்ஸுக்கு அது என்னது? இதுவா? வாட்டர் மெலன். ஆமாம், வாட்டர் மெலனு. அதுக்கப்புறம் ஒரு 4 பீஸு, ஒரு 5 பீஸ் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இது கிரேப்ஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இதுவும் நோம்பு திறக்கிறதுக்காக டேட்ஸ். ஆமாம், டேட்ஸ், பிளாக் டேட்ஸ் தான். டேட்ஸ்னால் குழகுழன்னு இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கிற டேட்ஸ் தான். பிசுன்னு ஹோட்டலில் ட்ரை டேட்ஸ் தான். இது ஒரு 4 பீஸு. ஓகே. நெக்ஸ்ட்டு ஆனியன் ரைத்தா. பிரியாணிக்கு ஆனியன் ரைத்தா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பிரிஞ்சால், கத்திரிக்காய் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹைட்ராபாத் ரெட் அல்வா. நெக்ஸ்ட்டு நோம்பு கஞ்சி. இதுதான் ஸ்பெஷல். ரம்ஜான் மட்டும் தான் கிடைக்கும்ல? அது ரம்ஜானுக்கு மட்டும் தான் கிடைக்கும் அந்த நோம்பு கஞ்சி. அதை வந்து எப்படி க்யூட்டாக கொடுத்துருக்காங்க தூக்கிறதுக்கு. ஆமாம், இது நான் சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும். நோம்பு கஞ்சி ஒரு வாட்டி நோம்பு கஞ்சி. இது ஸ்மெல் பண்ணி பார்ப்போம். இங்கே ஓப்பன் காணும். இங்கே இருக்குது, சைடில் ஓப்பன். இது இருக்குது. இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இதுவே பிரியாணி வாசனை மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு. இது நோம்பு கஞ்சி, மட்டன் நோம்பு கஞ்சி. நெக்ஸ்ட்டு சமோசாஸ். 4 சமோசா இருக்குது உள்ள. சிக்கன் சமோசாஸ். சிக்கன் சமோசா கொடுத்துருக்காங்க. நல்லா அது மேலே கிறிஸ்பியாக இருக்குது. இந்த கேஎஃப்சியில் வர பார்த்துருக்கீங்களா, பிரெட் க்ரம்ஸ் போட்டு அந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், கையில் ஒட்டிருக்கு. ஓகே. நெக்ஸ்ட்டு மெயின் ஐட்டம் போகணும். 2 பீஸ் சிக்கன் 65. 2 பீஸ். நல்ல ஸ்மெல்லு. நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. சிக்கன் 65 பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் பாக்ஸு. லாஸ்ட் பாக்ஸு எஸ்எஸ் ஹைதராபாடி பிரியாணி. என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். எக் இருக்குது, பீஸஸ் எத்தின்னு இருக்கு. ஒரு படா பீஸ் சிக்கன் இருக்குது. அவ்வளோதான். ஒரு பீஸ் சிக்கன், ஒரு எக் இருக்குது. ஓகே, அதுதான் இந்த எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி. ஒரு மினிட் மேடு. ஓகே. ஆரஞ்சு.